இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. கண்ணமுடி அம்மா கிட்ட வேண்டிக்கோ. அதெல்லாம் வேண்ட முடியாது. ஏன் வேண்டணும்? அது ஏன் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு நான் என்ன யோசிக்கிறேன், எனக்கு என்ன வேணுங்கிறது எல்லாமே தெரியும். நான் எங்கே இருந்தாலும் நான் நினச்சா போதும், அதை எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துரும். அப்படியே என்ன? ஆமாம், நீ என் பொண்டாட்டி ஆகணும்னு நினச்சேன், அதை பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல. இல்லை, நம்ம 2 பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். வேற நல்லா கேட்டிருக்க. நடந்தது ஒன்று, நடக்காதது பெரிய லிஸ்டே இருக்கு. அதை ஒவ்வொன்றா எங்கள் அம்மா நிறைவேற்றி கொடுக்கும். இல்லைம்மா, ஸ்வீட் மம்மி. சரி, உனக்கு என்ன வேணுமே நீ வேண்டிக்க. அத்தை, என் மனசுல இருக்கிற ஆசைய காதல்ல சொல்லல. அவர் இவ்வளவு பிடிவாதமா இருக்கும்போது நானும் பிடிவாதமா இருக்கிறதுல தப்பில்லை அத்தை. அவர் என்னைக்கு உண்மையை சொல்றாரோ அன்னைக்குதான் நான் என் மனசுல இருக்கிறத சொல்லுவேன். அது வரைக்கும் நான் அவருக்கு சப்போர்ட்டா இருப்பேன் அத்தை. மாமா கிட்ட சவால் விட்டு அவரை வீட்டை விட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா மாமா மாதிரி அவரையும் பெரிய ஆளா மாத்துவேன். அதுக்கு நான் எடுத்துற முதல் படி இதுதான். நீங்க என் கூட இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். மம்மி, இவன் என்ன லவ் பண்ணுறான்னு தான் நினைக்கிறேன், ஆனால் சொல்லவே மாட்டேங்கிறான். எனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறா. என் மேலே அக்கறையாக இருக்கா. என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குறா. கேட்டால் அது எதுவுமே லவ் இல்லை, நான் உன்னிட்டு விலகி தான் இருக்கேன்னு சீனை போடுறான். எப்படியாவது அவன் மனசுக்குள்ளே பூந்து அவள் லவ் சேனலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட ப்ளீஸ் மம்மி. ஐ எம் பாவம். நல்லா வேண்டிக்கிட்டியா? நீ? நானும் தான். என்ன வேண்டிக்கிட்ட? நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, வேண்டுதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, அது நடக்கிற வரைக்கும் மனசுக்குள்ள வச்சுக்கணும், கேட்கக்கூடாது. கம், எவ்வளவுதான் இவ்வளோ எஜுகேட் பண்றது நம்ம. நீ என்ன வேண்டியிருப்பேன்னு எனக்கு தெரியும்டா. நான் சீக்கிரமே என் காதல சொல்லணும்னு வேண்டியிருப்ப. நீ உண்மையை சொல்ற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. அந்த மைண்ட் வாய்ஸை கொஞ்சம் காதல கேட்குற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும். அதெல்லாம் கேட்டா நீ தான் ரொம்ப வருத்தப்படுவ. கிளம்பு. இவ்வளோ கட்டினதுக்கு நான் பேசாம தனியாவே இருந்திருக்கலாம்.